மதுரை மண்ணுக்கும் என் முதல் வணக்கம். நடுவர் ஐயா அவர்களுக்கும் நல் கவிஞர்களுக்கும் என் இனிய வணக்கம். என்னோட அதிகாரம் படைச்செருக்கு. பகைக்குளமே பகைக்குளமே, படை கூட்டும் பகைக்குளமே, படை பார்த்து காத்திருக்கும் பகடை போல வீழ்த்தி விடும், உயிரும் கூட துச்சம் என்று தூசி போல கொடுத்து விடும். மறவர் கூட்டம் நிறைந்திருக்கு, படைச்செருக்கு தடல் கூட்டி பட்டக்கல் ஆக்கிவிடும். பைய வந்து ஓடிவிடு, விலங்கு வேட்டை ஆடித்தானே குறி வீழ்த்தி உண்பதுண்டு. படைதனிலே வேலம் பட்டு தவறி அம்பு மார்பில் விழ படைக்கருவி முழுவதுமாய் தீர்ந்து பட்ட வீரனுக்கு மார்பில் அம்பு வந்து மகிழ்ச்சியூட்டி மனம் மகிழ்ந்தான். பேராண்மை பெருஞ்சருக்கு சூழரையும் சொன்னவையும் இன்னுயிர் நீத்தாலும் இனிதாக வாக்கினையே மறக்காமல் காத்திடுவான். பகை கூட்டம் வீசிய அம்பு இவை கூட இமைக்காமல் இருமாப்புடன் தாங்கிடுவான். இமைத்தாலும் வழிகுன்றி இழிநிலை வந்திடுமோ என எண்ணி புகழ் பரப்ப உயிரை வெறுத்து வெகுவாக வீரக்கடல் மின்னி வர வீரமாக போர் தொடுப்பான். வீரத்தின் மாக்கடல் தான் அரசனே தடுத்தாலும் அஞ்சேன் பகைவருக்கு. ஊக்கமாக போர் தொடுக்கும் மறவர் கூட்டம் மண்ணில் உண்டு. குடிகாத்த மன்னனிடம் விழிவழியே நீர் ஒழுகும், குடிகாத்த மன்னனிடம் விழிவழியே நீர் ஒழுகும். களத்தில் பட்ட என்னை கண்டு இந்த சிறப்பு இருந்தால் போதும், இந்த சிறப்பு இருந்தால் போதும் எண்ணி சிறக்கும் மறவர் கூட்டம். நன்றி, வணக்கம். கருவினில் வளரும் மழலையின் உயிரில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. படைச்சிருக்கு. வாழ்க்கை